Hi guys, welcome to Shaw's Bird Farm in Pondicherry. இன்றைக்கி நம்ம காக்டெயில்ஸை பற்றி பார்ப்போம். காக்டெயில்ஸ் வந்து ஆஸ்திரேலியன் ஆர்ஜின் பேர்டு. அது எல்லாருக்குமே தெரியும், நிறைய யூடியூபர் சொல்லியிருப்பாங்க. நான் காக்டெயில்ஸ் வந்து முக்கியமான தகவல் என்னன்னாக்கா, ஒரு பிரீடர்கிட்டோ இல்லை ஒரு பெட் ஷாப்லேருந்தோ நம்ம வாங்கிட்டு வரோன்னாக்கா அந்த காக்டெயில்ஸ் நம்மக்கிட்ட அடாப்ட் ஆகிறதுக்கு குறைஞ்சபட்சம் 2 நாள் 3 நாள் ஆகும். அது அந்த வந்த உடனே சாப்பாடெல்லாம் எடுக்காது. நம்ம வைக்கிற தினையாகட்டும் தீனியாகட்டும் எதுவுமே எடுக்காது. என்னது, நம்ம பேர்டு வாங்கிட்டு வந்துக்கிறோம், அது தினை எடுக்க மாட்டேங்குது, தீனி நம்ம வைக்கிற தீனி எடுக்க மாட்டேன்னுது. என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, நம்மளை வந்து ப்ரீடர் ஏமாற்றிட்டாங்களோ இல்லைனாக்கா பெட் ஷாப்பில் வந்து நம்மளை ஏமாற்றிட்டாங்களோ, எதுவும் சாப்பிட மாட்டேந்தேன். அது இல்லை. எல்லா காய்ஸ் முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க, அந்த பேர்டு வந்து நம்மக்கிட்ட அடாப்ட் ஆகணும். அந்த பேர்டு நம்மக்கிட்ட பழகணும். அது நம்ம மூஞ்சி பார்த்து, ஓ இவர் நம்ம வளர்க்குறவர், இவர்கிட்ட நம்ம பழகலாம், நம்ம பயப்படாமல் இருக்கலாம், அந்த மாதிரி அதுக்கு ஒரு நம்பிக்கை வரணும். அப்போ தான் அந்த காக்டெயில் பேர்டு வந்து நம்மக்கிட்ட நல்லா பழகும். காக்டெயில் வந்து ஒரு நல்ல பழகக்கூடிய பறவை. மனிதர்கிட்ட நல்லா அடாப்ட் ஆகும், நல்லா பழகும். அது நம்ம வந்து டேமிங் பண்ணுறதை பொறுத்துருக்குது. அது வந்து வைல்ட் காக்டெயில் ஆகட்டும் இல்லைனாக்கா ஹேண்ட் டேம் பண்ணுற காக்டெயில் ஆகட்டும், நம்ம பழகிற விதத்தில் தாங்க. அதே போல் அதுக்கு கூடுமான வரைக்கும் இந்த மெடிசன் எல்லாம் அந்த கொடுத்து பழக்கப்படுத்தாதுங்க. எனக்கு அது இயற்கையில் வளர பறவை இல்லையா, அதுக்கு வந்து நம்ம வந்து இந்த மெடிசன் எல்லாம் கொடுக்கறதோட அது இயற்கையாகவே கொடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா மஞ்சள் கரிசலாங்கண்ணி இருக்குது, அது வந்து அந்த லிவருக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதே போல் பார்த்திங்கன்னா அந்த வாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த புழு, குடல் புழு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு இந்த வேப்பலையெல்லாம் கொடுக்கலாம். அது இயற்கையாகுது. அது வந்து பேர்டுக்கு எந்த வித பாதிப்புமே கொடுக்காது. முதல் 2 நாள் வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா அடுத்த ஒரு 5 நாள் வந்து வேப்பிலையை கொடுங்க. கூடுமான வரைக்கும் கூண்டலில் வந்து வேப்பிலையை போட்டு வைக்கலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. அது வந்து அதனுடைய உடல்நலத்தை பாதுகாக்கும். அதே மாதிரி நம்ம வைக்கிற தண்ணி வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த தண்ணியில் மஞ்சள் தூள் இருக்குது இல்லைங்களா, அது ஒரு சிட்டிகை கலந்து வச்சிங்கன்னா அது நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். பறவைக்கு எந்த விதமான நோயும் வராது. பறவைலாம் பார்த்திங்கனாக்கா அந்த முடியெல்லாம் பிடுங்கி போட்டுக்கும். இந்த மாதிரி ப்ளக்கிங்லாம் வந்து நீங்கள் கூடுமான வரைக்கும் மெடிசனை கொடுக்கறத அவாய்ட் பண்ணுறது, இந்த மாதிரி இயற்கை முறையிலேயே கொடுங்க. அதே மாதிரி கூடுமான வரைக்கும் பறவைங்களை வந்து தொந்தரவு பண்ணாதீங்க, ரொம்ப தொந்தரவு பண்ணாதீங்க. அது நம்ம பழகின பறவையாக இருந்தால் நம்மக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் பழகாத பறவை வந்த உடனே நம்ம அதுக்கிட்டே போய் தொந்தரவு பண்ணிங்கன்னு சாப்பிட்லையே போலியே வரலையேன்னா அந்த மாதிரிலாம் இருக்காதீங்க. பறவைங்களை சுதந்திரமாக விடுங்க. சுதந்திரம் என்னன்னாக்கா நீங்கள் உங்களை கூட்டிலேருந்து திறந்து விட சொல்லலை. அதுங்களுக்கு உண்டான நல்ல, எனக்கு தெரிஞ்சு காக்டெயில் வந்து குறைஞ்ச ஒரு 14 மணி நேரம் தூங்கும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால் அது நல்ல தூக்கம் வேணும், நல்ல சாப்பாடு வேணும். கூடுமான வரையும் அதுக்கு விருப்பமான உணவாக வைங்க. நீங்கள் சீட் மிக்ஸ் கூட வைக்கலாம், பழம் வைக்கலாம், இந்த முளைக்கட்டின தானியங்கள் வைக்கலாம், அதெல்லாம் வைங்க. அது நல்லா சாப்பிடணும், நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்கணும். ஹெல்த்தியாக இருந்தாக்கா ஒரு பறவை குஞ்சு பொரிச்சதுலேருந்து குறைஞ்சபட்சம் ஒரு 10 மாதமாச்சும் ஆகும். அடுத்தது அது முட்டை போட்டு ப்ரீட் பண்ணி முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கிறதுக்கு. நம்ம அதுக்குள்ளே 6 மாதத்துலேயே 7 மாதத்துலேனாக்கா அப்படியே 7 மாதத்தில் ப்ரீட் ஆனால் கூட அது வந்து முட்டைகள்லாம் பார்த்திங்கனாக்கா தரமான முட்டையாக இருக்காது, நல்ல குஞ்சு பொரிக்காது, அதெல்லாம் ஊள முட்டையாக இருக்கும். அதனால் நம்ம சத்துள்ள உணவுப் பொருட்களை பறவைங்களுக்கு வச்சு அதை நல்லா ப்ரீட் பண்ணி ஒரு வருஷம் கழித்து, அதாவது 12 மாதம் குறைஞ்சது எடுத்துக்கோங்களேன், 12 மாதம் கழித்து முட்டை பொரித்து பேர்டை வந்து பொரித்து வெளியில் எடுத்தோம்னாக்கா அந்த குஞ்சுகள்லாம் தரமாக நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். நம்மளும் ஒரு நல்ல ப்ரீடராக வர முடியும். ஓகே காய்ஸ், இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச வரையும் நிறைய தகவலை சொல்லிக்கிறேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ காய்ஸ்.